गुड मॉर्निंग स्टूडेंट्स लास्ट क्लास நீங்க வந்து கிளையோசிசோம்ஸ் வாக்குல்ஸ் அண்ட் ஸ்பெரோசோம்ஸ்லாம் பாத்தீங்க சென்ட்ரியோல்ஸ்லாம் பாத்தீங்க டுடே we are going to see about nucleus okay so nucleus is an important organelle of the cell ரொம்ப important organelle so important unit of cell which controls all activities of the cells okay so ஒரு செல்லோட ஆக்டிவிட்டீஸ் கண்ட்ரோல் பண்றது எதுன்னு பார்த்தா நியூக்ளியஸ் தான் okay so இது வந்து நான் சொல்லுவீங்க brain of the cell கூட சொல்லுவீங்க okay which is called as a brain of cell சொல்லும்போது நியூக்ளியஸ் தான் और सेल ब्रेन ऑफ द सेल சொல்வீங்க நியூக்ளியஸ் ஹோல்ஸ் ஹெரிடிட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் தட் மீன்ஸ் இட் கேரிஸ் தி ஜெனடிக் இன்ஃபர்மேஷன்ஸ் ஓகே அண்ட் இட் இஸ் தி லார்ஜஸ்ட் அமங் ஆல் தி செல் ஆர்கனல்ஸ் எது வந்து லார்ஜஸ்ட் ஆர்கனல் கேட்டாங்க நியூக்ளியஸ் தான் உங்களுக்கு லார்ஜஸ்ட் ஆர்கனல்ஸ் ஒரு செல்ல எது லார்ஜஸ்ட் ஆர்கனல் நியூக்ளியஸ் சீ இட் மே பீ ஸ்பெரிக்கல் ஷேப் ஆர் கியூபாய்டல் எலிப்சாய்ட் ஆர் டிஸ்கோய்டல் ஷேப் கொடுத்திருக்காங்க உங்களுக்கு சதுரம் அத கனசதுரம் வடிவமோ இல்ல பலகோண வடிவமோ இல்ல வந்து பார்த்தனா தட்டு வடிவத்திலும் காணப்படும்னு சொல்லிருக்காங்க ஓகே சோ இங்க நியூக்ளியஸ் சொல்லும்போது பார்த்தனா உங்களுக்கு இங்க பிக்சர் கொடுத்திருக்காங்க பாருங்க सो इत पिक्चर पर न्यूक्लियस पातना सेन्ट्रल न्यूक्लियस कंट्रोलिंग सेन्टर ऑफ द सेल्स इट इस ब्रेन ऑफ द सेल्स इट कैरी ऑन सोलना ओके हेरिडिटी इंफॉर्मेशन जेनेटिक और मरपुर अब सेल मुख्य ऑर्गन पाता इट इस लार्जस्ट ऑर्गन ये न्यूक्लियस ओके सेन्टर पर न्यूक्लियस पातना उ मैट इस एंडोप्लाज्मिक रेटिकुलम आउटर मेमरी அதாவது நியூக்ளியஸ் ஆர் அவுட்டர் மெம்பரில இருந்து உங்களுக்கு எது கனெக்ட் ஆனா எண்டோப்ளாஸ்மிக் ரெட்டிகுலம் அதுல இருந்து கோல்கி பாடிஸ் மைட்டோகாண்ட்ரியா லைசோசோம்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தினா உங்களுக்கு அது சுத்தி மையத்துல வந்து எது காணப்படுது சென்ட்ரல் சொல்லும்போது பார்த்தினா இதுதான் நியூக்ளியஸ் ஓகே ஒரு கண்ட்ரோலிங் சென்டர் ஆஃப் தி செல் சொல்லும்போது நியூக்ளியஸ் ஓகே சோ இந்த பிக்சர்ல ஒரு முக்கியமான ஒரு ஆர்கனல்ஸ் வந்து பார்த்தினா நியூக்ளியஸ் தான் சொல்லணும் சோ இட் இஸ் சரவுண்டட் பை டபுள் மெம்பரேன் இந்த நியூக்ளியஸ் வந்து பார்த்தினா இட் இஸ் சரவுண்டட் பை வாட் டபுள் மெம்பரேன் ஸ்ட்ரக்சர் கால்ட் நியூக்ளியர் என்வலப் னு கூட சொல்லிருக்காங்க which has outer membrane as well as inner membrane okay it consists of outer membrane and inner membrane so inner membrane எப்படி இருக்கும்னா ஸ்மூத்தா இருக்கும்னு சொல்லிருக்காங்க ஏன் ஸ்மூத்தா இருக்கும்னா உள்ள inner membrane வந்து ரிபோசோம்ஸ் இருக்காது ஆனா outer membrane is ரஃபா இருக்கும்னு சொல்லிருக்காங்க outer membrane வந்து ரஃபா இருக்கும்னு சொல்லிருக்காங்க because it contains what means ribosomes okay by the presence of ribosomes outer membrane is rough by the presence of what ribosomes and it continues with irregular and infrequent intervals with what endoplasmic reticulum na ekkone sonna outer membrane edhu kuda connect aayirukona and picture la ungalku kaatna ungalku endoplasmic reticulum kuda connect aayirukum okay the membrane is perforated by pores known as nucleopores the outer membrane la ungalku paathna ungalku thuligal mari nariya kaanapadum pores nu solliranga adha na solliranga nucleopores nu koduthirukanga okay which allows material such as mRNA in the pores edukna mRNA ribosome units proteins and other macromolecules to pass in and out of the nucleus okay va so idala ungalku eduthu solradhukku velila varradhukku pathina in the pores irukku nucleopores irukku outer membrane nu koduthirukanga so inner membrane is what smooth without ribosomes and outer membrane is what rough because of presence of ribosomes okay The pores enclosed by circular structure called annuli. The pores are suthi or circular structure or enclosure called annuli. The pores and annuli forms a pore complex. Okay. The space between two membranes is called perinuclear space. Outer membrane ka inner membrane ko space na solir kanga perinuclear space. Okay. Nuclear space is filled with nucleoplasms, a gelatinous matrix. Okay. सो इत पिक्चर पर न्यूक्लियर प्लासम इन न्यूक्लियर प्लासम पाती जेलटिनस मैट्रिक्स वड़वान पुरुषा सो न्यूक्लियर प्लासम उन्ना न्यूक्लियस सो इत पातना कंडेंस्ड क्रोमैटिन फॉर्म दैट इज क्रोमैटिन रेटिकुलम ओके क्रोमैटिन रेटिकुलम न्यूक्लियस सो व्हाट इज न्यूक्लियर प्लासम इट इस जेलटिनस मैट्रिक्स As condensed, uncondensed chromatin, uncondensed कुतरन, condensed ला uncondensed chromatin network, unconspicuous nucleus इरकन सोलेका, नो condensed आवला, इंगर कोना, अदर nucleoplasm ले इरकन सोलेका. The chromatin network is an uncoiled, indistinct and remain thread-like during interphase stage. ये अपडे इरकोना, interphase stage cell division ला, the chromatin वंदे उल्लक thread मारी इरकन सोलेका गा. ओके थ्रेड लाइक स्ट्रक्चर இருக்கும் இந்த அந்த குரோமாட்டின்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிருக்காங்க லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் தட் இஸ் சாரி லிட்டில் அமௌண்ட் ஆஃப் ஆர்என்ஏ இருக்கும் அண்ட் டிஎன்ஏ பவுண்ட் டு ஈஸ்டோன் ப்ரோட்டீன்ஸ் இன் யூகாரியோடிக் செல்ஸ் ஓகே ஸோ உங்களுக்கு குரோமாட்டின் வந்து எதனால இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஸோ டூரிங் செல் டிவிஷன்ஸ் என்ன நடக்கணும் அந்த குரோமாட்டின் எல்லாம் கண்டஸ்ட் ஆகும் அப்புறம் தான் கண்டஸ்ட் ஆகும் எல்லாம் ஒன்னா சேரும் ஒன்னா சேர்ந்து பார்த்தீங்கன்னா இஸ் ஆர்கனைஸ் டு ஃபார்ம் வாட் குரோமோசோம்ஸ் திஸ் குரோமாட்டின் ரெட்டிகுலம் விச் இஸ் பிரசன்ட் இன் எ செல் இன் த நியூக்ளியோபிளாசம் இட் இஸ் கண்டன்ஸ் டு ஃபார்ம் லேட்டர் ஒன்லி வாட் குரோமோசோம்ஸ் The portion of eukaryotic chromosome which is transcribed into mRNA, the chromosomes வந்து பாத்தினா DNA னு சொல்லலாம். The DNA which is transcribed into mRNA contains active genes.
that are not tightly, okay, not tightly condensed during interphase stage. In the stage la, interphase stage la, ungalku tight ah vandu condensed ah irukadhu. Adha enna solreenga, euchromatin solreenga. Okay, simple ah solumbodhu euchromatin, uncoiled chromatin solrom. Euchromatin na innoru word simple ah mudichala enna solla, it is uncoiled chromatin. Innoru word kuda use pannala, euchromatin solrom. Euchromatin, or that is true chromatin solralam. Okay, true chromatin, uncoiled chromatin or true chromatin is called as what? Euchromatin, because it is what? Active genes. So DNA வந்து ஒரு mRNA வா transcribe ஆயிடுச்சு. மெசஞ்சர் RNA உங்களுக்கு ஒரு மரபுபுற DNA ல இருந்து mRNA transcription மூலமா உங்களுக்கு இந்த process நடந்துதுன்னா contains active genes that are not tightly condensed during interphase stage is called as what? Euchromatin. That means uncoiled chromatin சொல்லிருக்காங்க. The portion of an eukaryotic chromosome that are not transcribed into mRNA. See, எந்த eukaryotic chromosome வந்து உங்களுக்கு mRNA transcribed ஆகல, which remains condensed during interphase stage and stain intensely னு கொடுத்திருக்காங்க. What stain intensely? Okay, not transcribed, முக்கியமான வார்த்தை அது not transcribed into mRNA. அப்படி நான் சொல்லிருக்கேன் எட்ரோக்ரோமாட்டின். Okay, that is coiled chromatin சொல்லலாம். எட்ரோக்ரோமாட்டின் is called as coiled chromatin and euchromatin is called as uncoiled chromatin. Coiled ஆகல, okay, chromatin வந்து coiled ஆகல, thread like structure chromatin வந்து coiled ஆகலனா euchromatin, coiled chromatin னா எட்ரோக்ரோமாட்டின். அப்ப என்ன நடக்கல, not transcribed into what? mRNA. DNA is not transcribed into mRNA in eukaryotic chromosomes. Okay, during which stage? Interphase stage of cell divisions. அடுத்து நியூக்ளியஸ் இஸ் அ ஸ்மால் டென்ஸ் ஸ்பெரிக்கல், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உள்ள நியூக்ளியஸ் இருக்குது, நியூக்ளியஸ் வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்குன்னா ஸ்மாலாக இருக்கும், டென்ஸாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும். அண்ட் ஸ்பெரிக்கல் ஈதர் ப்ரெசன்ட் சிங்கிளி ஆர் இன் மல்டிபிள்ஸ் இன்சைட் த செல்ஸ். ஒன் சிங்கிளாக இருக்கும், இல்லைனா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இட் இஸ் அ நாட் மெம்ரைன் பாண்ட், அதை சுற்றி உங்களுக்கு மெம்ரைன் இருக்காது. ஓகே, நியூக்ளியிலே ப்ராசஸ் வாட் ஜீன்ஸ்? ஆர்என்ஏ இருக்கும், ஆர் ஆர்என்ஏ இருக்கும், ரிபோசோமல் ஆர்என்ஏ இருக்கும், ட்ரான்ஸ்ஃபர் ஆர்என்ஏ, டி ஆர்என்ஏ இருக்கும். ஓகே, நியூக்ளியிலே ப்ராசஸ் உங்களுக்கு நியூக்ளியோலோஸில் இருந்து தான் ரிபோசோமல் ஆர்என்ஏ ஃபார்ம் ஆகும், ரிபோசோம் ஆர்என்ஏ ட்ரான்ஸ்ஃபர் ஆர்என்ஏ ஃபார்ம் ஆகும். ஸோ ஒன் மார் க்வெஸ்சனில் கேட்டோம்னா, ஹவு திஸ் ஆர் ஆர்என்ஏ அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்என்ஏ இஸ் ஃபார்ம் மீன்ஸ் பை த ப்ராசஸ், இட் இஸ் ஃபார்ம் ஒன்லி பை தி நியூக்ளியோலஸ். ஓகே, பிகாஸ் இட் கண்டெய்ன்ஸ் த ஜீன்ஸ். ஸோ வாட் வில் பி த ஃபங்க்ஷன் ஆஃப் நியூக்ளியஸ் சொல்லும்போது, கண்ட்ரோலிங் ஆஃப் ஆல் செல்லுலர் ஆக்டிவிட்டி, செல்லின் செயல்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்தும் சொல்கிறாங்க. இது நியூக்ளியஸ் ஸ்டோரிங் த ஜெனடிக் ஹெரிடிட்டி இன்ஃபர்மேஷன்ஸ். ஓகே, ஒரு மரபு பொருளை இல்லை பாரம்பரியத்தின் செய்திகளை சேமித்து வைக்கும் ஒரு நிலையமாக இருக்குது அப்படின்னா நியூக்ளியஸ் தான். கோடிங் தி இன்ஃபர்மேஷன் ஃப்ரம் டிஎன்ஏ ஃபார் த ப்ரொடக்ஷன் ஆஃப் என்சைம்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ், புரதங்களோ இல்லை நொதிகளோ உங்களுக்கு உருவாகத்திற்கு தேவையான மரபு செய்தி, அந்த மரபு பொருள் எதில் இருக்குது? அதாவது நியூக்ளியஸ் தான், டிஎன்ஏல தான் இருக்குது. என்சைம்ஸோ இல்லை ப்ரோட்டீன்ஸோ அந்த உற்பத்தி பண்ணுறதுக்கு அந்த தேவையான கோடிங் இன்ஃபர்மேஷன்ஸ் எதில் இருக்குது? டிஎன்ஏல. ஓகே, அந்த செய்தி எதில் இருக்குது? டிஎன்ஏல பெற்றிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்ஏ டூப்ளிகேஷன்ஸ் அண்ட் டிரான்ஸ்கிரிப்ஷன்ஸ் டேக்ஸ் பிளேஸ் இன்சைட் தி நியூக்ளியஸ். ஓகே, ஸோ உங்களுக்கு டிஎன்ஏ டூப்ளிகேஷன்ஸ், டிஎன்ஏ இரட்டிப்பாதல், ஒரு டிஎன்ஏ இன்னொரு வந்து அதே மாதிரியான டிஎன்ஏ உற்பத்தி ஆகுது, அதாவது பார்த்தோன்னா ரெப்ளிகேஷன் சொல்லுவாங்க. டிஎன்ஏ இரட்டிப்பாதல், நம்ம ஒரு ஜெராக்ஸ் ஒரு பேப்பர் ஜெராக்ஸ் போகிறோம்னா அதே மாதிரி ஜெராக்ஸ் காப்பி வந்துச்சுன்னா அது என்ன சொல்கிறோம், அது ஒரு அதே மாதிரி தான் இதுலேயும் சொல்லி. ஏ ஜெனடிக் கோட், டிஎன்ஏ டூப்ளிகேஷன் டிரான்ஸ்கிரிப்ஷன் நடக்கணும். ஸோ டிஎன்ஏலேருந்து எம்ஆர்என்ஏ டிரான்ஸ்கிரிப்ஷன் ப்ராசஸ், எம்ஆர்என்ஏலேருந்து ப்ரோட்டீன்ஸ், இந்த மாதிரி ப்ராசஸ் நடக்குது. எல்லாமே எங்கே நடக்கணும்? டேக்ஸ் பிளேஸ் இன்சைட் த நியூக்ளியஸ் ஒன்லி. ஸோ இன் நியூக்ளியஸ் ரிபோசோமல் பயோஜெனசிஸ் டேக்ஸ் பிளேஸ். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நியூக்ளியஸ் வந்து ரைபோசோம் பார்த்தீங்கன்னா தோன்றுதான்னு சொல்கிறாங்க. ரைபோசோ அதான் அங்கே தான் ஃபார்மேஷன் நடக்குது, ஜெனசிஸ்னா ஃபார்மேஷன். தட் இஸ் ரிபோசோம்ஸ் வந்து எங்கே ஃபார்ம் ஆகுது, அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் ஆர் ரிபோசோமில் ஆர்என்ஏ வந்து ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லியிருக்கேன். ஜீன்ஸ் வந்து இருக்குதுன்னா எதுலேருந்து ஃபார்ம் ஆகுது? நியூக்ளியஸ். ரிபோசோம் பயோஜெனசிஸ் இஸ் டேக்ஸ் பிளேஸ். ஸோ கண்ட்ரோலிங் ஆஃப் ஆல் செல்லுலர் ஆக்டிவிட்டிஸ் எதை சொல்லுவீங்க? நியூக்ளியஸ். இட் இஸ் அ ஜெனடிக் இன்ஃபார்மேஷன்ஸ் அண்ட் இன் என்சைம்ஸ் ப்ரோட்டீன் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு எது தேவைன்னா கோடிங் இன்ஃபார்மேஷன் இதில் இருக்குது. டிஎன்ஏ இருக்குது, டிஎன்ஏ டூப்ளிகேஷன் டிரான்ஸ்கிரிப்ஷன் டிரான்ஸ்கிரிப்ஷனுக்கும் எங்கே நடக்கணும்னா டேக்ஸ் பிளேஸ் இன்சைட் த நியூக்ளியஸ் ஒன்லி. ஸோ இன் நியூக்ளியஸ் ரிபோசோம் பயோஜெனசிஸ் டேக்ஸ் பிளேஸ். ஸோ இட் இஸ் இம்பார்ட்டன்ட், தட் இஸ் அ இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் நியூக்ளியஸ். ஸோ நியூக்ளியஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் செல் ஆர்கன்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா செல் ஆர்கன்ஸும் சொல்லி முடிச்சாச்சு. ஸோ மைட்டோகாண்ட்ரியா ரிபோசோம் லைசோசோம்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சு, நியூக்ளியஸ் கூட சொல்லியாச்சு. அடுத்தது நம்ம முக்கியமானது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரோமாட்டின் ரெட்டிகுலம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூக்ளியோ பிளாசமில் குரோமாட்டின், இந்த குரோமாட்டின் இஸ் அ கண்டென்ஸ்டு ஃபார்ம் ஏ த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சர். வாட் இட் இஸ் அ த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சர் குரோமாட்டின் அண்ட் விச் இஸ் கண்டென்ஸ்டு ஃபார்ம் வாட் குரோமோசோம்ஸ். அடுத்த டாபிக் நீங்கள் எதை பார்க்க போகிறீங்கன்னா குரோமோசோம்ஸ். ஸோ இந்த குரோமோசோமில் தான் உங்களுக்கு என்ன இருக்குது? ஜெனடிக் மெட்டீரியல், தட் இஸ் அ டிஎன்ஏ ஆர்என்ஏ. ஓகே, ஸோ வி கேன் சி நெக்ஸ்ட் கிளாஸ் அபவுட் தி
detailed study of chromosomes. Thank you.